ஹாய் ஹலோ கார்னியில் நான் உங்கள் கார்னிகா கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ ப்ரொடக்டிவிட்டி மாஸ்க் எல்லாரும் போடுற மாஸ்க் தான் இது. ஸோ நம்மளோட டே டு டே லைஃப்பில் நம்ம ப்ரொடக்டிவாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷோகேஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு கான்செப்ட். ஆனால் இது அப்படியே வந்துட்டு வைஸ் வர்ஸாவாக யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ப்ரொடக்டிவாக எந்த ஒரு விஷயமுமே பண்ணல, அதாவது இம்பார்ட்டண்ட் திங்ஸை விட்டுட்டு அன்இம்பார்ட்டண்ட் திங்ஸை வந்துட்டு நீங்கள் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஷோகேஸ் பண்ணுறீங்க. ஸோ இதை வந்துட்டு நான் இன்றைக்கி இது தான் பண்ணேன், இதை கான்சென்ட்ரேட் பண்ணேன், நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டாஸ்க் கம்ப்ளீஷன் ஷீட்டை ஃபில் பண்ணுறதுக்காக யூஆர் ட்ரைங் டு ப்ரொஜெக்ட் அ ஸ்மால் திங்ஸ் இன்டு த பிக்கர் பார்ட். ஸோ இது எதனால் அப்படின்னா, யூ மைட் பி லேசி. நீங்கள் அன்றைக்கி ஒர்க் பண்ண தோணியிருக்காமல் இருக்கும், இல்லை மேபி ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஏதாவது உங்களுக்கு ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ இது வந்துட்டு எந்த அளவுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற ஒரு எனிமி. ஸோ அட்லீஸ்ட் ப்ரொக்ராஸ்டினேஷனாவது நீங்கள் தள்ளி போட்டாலுமே யூ கேன் ஏபிள் டு டூ இட். பட் ஆனால் இந்த விஷயம் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு பழகி போயிடும். அதாவது நம்ம அப்புறம் பண்ணிக்கலாங்கிறத தாண்டி ஸோ லேசியான ரொம்ப அன்இம்பார்ட்டண்ட்டான திங்ஸை பண்ணால் கூட அது ப்ரொடக்டிவிட்டி தான் அப்படின்னு நம்ம ஷோகேஸ் பண்ண ஆரம்பித்து அதையும் அவங்க நம்புகிறாங்க அப்படின்னா தென் கண்டினியூஸாக நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால தான் எப்பயுமே இந்த ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. இட்ஸ் ஆல் அபவுட் ஹவ் யூ திங்க். ஸோ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஸோ ஒரு ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே, பட் டோன்ட் எவர் ட்ரை டு ஷோகேஸ் சச் குட் திங்ஸ். அதாவது நீங்கள் சிம்பிளாக பண்ண ஒரு விஷயத்த ரொம்ப பெருசாக நீங்கள் அதை காம்ப்ளிகேட் பண்ணி காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் ப்ரொடக்டிவிட்டி மாஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். செய்யாத வேலையை செஞ்சுதான் சொல்லிட்டு காட்டுறதுலாம் சிம்பிள். ஸோ யோசிச்சு பாருங்கள். இன்னும் நிறையா பேசுவோம். ஜஸ்ட் ஸ்டே கனெக்டட் வித் மீ until that's signing off from Karnika.